பாருங்க, ஒரு ஏரோப்ளேன் நான் டேக் ஆஃப் பண்றேன், என் முகத்தை பாருங்க எப்படி கஷ்டப்படுது பாருங்க. இந்த தொண்டை இதெல்லாம் எவ்வளவு டஃப் ஆகி அந்த ஒலியை கொடுக்கறதுக்கு நான் இல்ல, நான் ஆசைப்படுறேன். பண்றதெல்லாம் என்னுடைய லிவர், பேங்க்ரியாஸ், இந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், இவ்வளவு சிஸ்டம் வேலை செய்யுது பாருங்க. மெய் மருந்து ரசிப்பீங்க பாருங்க. எத்தனை பேருக்கு ஆச்சரியமா இருக்கு? எஸ். இப்போ இந்த கலை நான் பண்றேன்னா இதுக்கு காரணம் யார் தெரியுமா? இந்த உடல். ஒரு ஏரோப்ளேனை நாங்க மேல டேக் ஆஃப் பண்றோம்னா என் லங்ஸ் நல்லா இருக்கணும், நுரையீரல். இதுல போய் சிகரெட்டை போட்டா நாசமா போயிடும். இதுல போய் சாராயத்தை ஊத்தி இந்த கல்லீரல கெடுத்தா, புரிஞ்சுக்கணும் பெற்றோர்கள், முக்கியமா அப்பாக்கள். எல்லாம் வைன் ஆகி போச்சு. டிவைன் போய் வைன்